ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் லவ் பேர்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் லவ் பேர்ட்ஸ்னு ஏன் வச்சாங்கன்னு தெரியல. ஆனால் இதுங்க வந்து பார்த்திங்கன்னா இதோட அட்டுழியம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே மோசமாக தான் இருக்குது. இதுங்க பார்த்திங்கன்னா இதுக்குன்னு தனியாக வந்து பார்த்திங்கன்னா நான் பானை வாங்கி வச்சேன். இதுங்க அதிகமாக சண்டை போட்டுக்கிறதுனால தான் இந்த தனியாக பானை வாங்கி வச்சுருக்கேன். என்ன தான் இந்த பறவைங்க சண்டை போட்டுக்கினாலுமே இது அழகாக க்யூட்டாக சின்னதாக கீச்சுன்னு ஒரு சவுண்டு கேட்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு லவ் பேர்ட்ஸில் லவ்வராக இருந்ததுன்னா இந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you next video.